ராஜு இது சுவிட்சு, இது another ரெண்டு, இது ரெண்டும் ஜாயின் ஆயிடுச்சுன்னா லைட் எரியும், ஜாயின் ஆகாட்டி லைட் எரியாது. இது ப்ரொடக்ஷன் வெஹிக்கல்னால் இந்த சுவிட்சையும் இந்த ஒயரு எல்லாமே இதுக்குள்ளேயே வந்துடும். மற்றபடி வேறு வெஹிக்கல்னால் சுவிட்சு மட்டும்தான் வெளியே தெரியும், ஒயர்லாம் வந்து அது இதுக்கு சென்ட்ரல் காலமுக்குள்ளேயே போயிடும். சரியா? எப்படி ஒர்க் ஆகும்னா, நம்ம இப்போ ஸ்டியரிங்கை திருப்புறோன்னு வச்சுக்கோ, அந்த சுவிட்சு போய் கான்டாக்ட் ஆகும். கான்டாக்ட் ஆனோடனே அது இது ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஃபர்தராக திரும்பினா கூட அந்த இது லைட்டில் இருக்கும். பேக் வந்தோடனே ஆஃப் ஆகிடும். சரியா? அதே மாதிரி another ரெண்டும் சுவிட்சு கனெக்ட் ஆகிருக்கும். எந்த சைடு திருப்பணுமோ அந்த சைடு கனெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த இப்போ இந்த இது எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, ஸ்டாண்டை ஆனில் வச்சுட்டு ஓட்டினோம்னா அது வந்து இண்டிகேட் பண்ணும் டிரைவரை, நீ சைடு எடு, ஸ்டாண்ட் ஆன்னு. அதே ஸ்டாண்டை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஆஃப் ஆகிடும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இப்போ ஹசார்டஸ் லைட்லாம் வந்து